ஸ்விட்ச் ஆன் பண்ணுற தண்ணி வந்ததுக்கப்புறம் 10 செகண்டு தண்ணி கொதிக்க வருது. சேஃப்டியாகவும் இருக்கும் சார். நீங்கள் எங்கேயாவது டூர் போனாலும் அதை கையோட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு நாங்கள் 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். ஓல்டு தமிழ்நாடு ஃபுல்லுமே அனுப்புவோம். ஏன் அதர் ஸ்டேட்டும் அனுப்பிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சேலமில் இருக்க குவாலிட்டி ஷோரூமில் தான் வந்து இருக்கோம். ஸோ இங்கே வந்து ஹீட்டர்ஸ் வந்து கம்மி ரேட்டில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி பேசுறதுக்காக தான் சார் வந்து நம்ம கூட ஜாயின்டாக இருக்காரு. சார் வணக்கம் சார். சொல்லுங்கள், நம்ம குவாலிட்டியை பற்றி ஒரு இன்ட்ரோ, ஷார்ட்டான இன்ட்ரோ. எத்தனை வருஷமா இருக்கீங்க? கடை வந்து இங்கே ஒரு நியூ பஸ் ஸ்டாண்டில் ஆரம்பிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 27 இயர்ஸ் ஆச்சு. ஓகே சார். நம்ம கடை ஆரம்பிச்சு 53 வருஷம் ஆச்சு சார். நம்மள்ட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு சார்? சொல்லப்போனால் எலக்ட்ரானிக்ஸில் A to Z எல்லாமே இருக்கு. ஓ, எல்லாமே எலக்ட்ரானிக் ஐட்டம். இன்னைக்கு என்ன நம்மளுக்கு புதுசாக காட்ட போறீங்க? வந்து நம்ம வாட்டர் ஹீட்டர் மட்டும். அதாவது சன் மேஜிக்னு ஒரு வாட்டர் ஹீட்டர் இருக்கு. ஓகே, அதை பற்றி இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஓகே சார். வணக்கம் சார். இப்போ இந்த சன் வாட்டர் ஹீட்டர், சன் மேஜிக் வாட்டர் ஹீட்டருடைய ஆப்ஷன் என்னென்னா, அதாவது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். அதாவது 10 செகண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும், அதாவது ஹீட் ஆகிறதுக்கு. சார் இது வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் அவசியமாக இருக்க வேண்டிய பொருள் இது ஒன்று. ஏன்னா வந்து அதாவது இப்போ நம்ம இருக்க கிளைமேட்டில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சுட தண்ணி தேவை. இதனுடைய விலையும் பார்த்தா 1400 1600 தான். 1400க்கும் 1600க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதிலேயே பாருங்கள் ஒரு MCB சுவிட்ச் வந்துடுது. இந்த சுவிட்சையும் பிராண்டட் ஹேவல்ஸ் பிராண்டு தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்க ஃப்ளமெண்ட்டும் தெர்மோஸ்ட்டும் பார்த்தா ISI முத்திரையானது நல்ல அருமையாக இருக்கும். இந்த ப்ரைஸ்க்கு எல்லாருமே வாங்குற அளவுக்கு இதனுடைய ப்ரைஸ் இருக்கிறதுனால ஒவ்வொரு வீட்டுக்கும் முக்கியமான பொருளாகவும் இது இருக்குது. ஈஸியாக எல்லாமே வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக இதுக்கு முன்னாடி வாட்டர் ஹீட்டர் எல்லாமே நாங்கள் நிறையா கொடுத்துட்ருக்கோம். நிறைய நீங்களும் வாங்கியிருப்பீங்க. பட் இது வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்ப்ரூவ்ட் பாடி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஹெவியாகவும் இருக்கும். ப்ளஸ் நீங்கள் எங்கேயாவது டூர் போனாலும் அதை கையோட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ட்ராவலிங் எங்கே போனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணலாங்கிறது வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆணி அடிச்சுக்கிறீங்க. இந்த ஆணியில் இதை அப்படியே மாட்டிடுறோம். மாட்டிட்டு டியூப்பு நம்ம டேப்பில் இருந்து சொருவிடுறோம். ப்ளக் பாயிண்டை சொருவுறோம். சொருவிட்டோமா தண்ணியை திறந்து விட்றோம். பச்சை தண்ணி பாருங்கள், அழகாக ஜில்லுன்னு வருது, ஐஸ் மாதிரி வருது தண்ணி. ஸ்விட்ச் ஆன் பண்ணுற தண்ணி வந்ததுக்கப்புறம் 10 செகண்டு 30% வாட்டர் லெவலாக நம்ம கம்மி பண்ணால் போதும். தண்ணி கொதிக்க வருது. ஆவி பாருங்கள் வருது. கையவே வைக்க முடியல, அந்தளவுக்கு ஹீட் வருது. உடனடியாகவும் ஹீட்டாகவும் இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும் சார். சார் இதுக்கு நீங்கள் வாரண்டி எப்படி நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு நாங்கள் 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். உள்ள ஃபிலமெண்ட் போனாலும் சரி, தெர்மோஸ்ட் போனாலும் சரி, இமீடியட்டாக நாங்கள் ஃப்ரீ காஸ்ட்டுக்கு இந்த 1 இயராக நாங்கள் எதனாலும் ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவோம். நீங்கள் அங்கேருந்து நீங்கள் கொரியர் பண்ணிட்டீங்கன்னா, சப்போஸ் வெளியிலேருந்து நாங்கள் கொரியர் சார்ஜஸ் நாங்களே போட்டு நாங்கள் ரிட்டன் ரெடி பண்ணி உடனே ஒரே நாள் ரெடி பண்ணி அனுப்பிச்சிடுவோம். சார் நீங்கள் இது எப்படி வாங்கலான்னு நீங்கள் கேட்பீங்க. கீழே ஒரு நம்பர் போயிட்டுருக்கோம், அந்த நம்பரில் கூப்பிடுங்க. நாங்கள் உடனே நீங்கள் ஜஸ்ட் மிஸ்கால் கொடுத்தும் போதுமானது தான். இல்லைனாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். சப்போஸ் நாங்கள் எடுக்கலனா கூட நாங்கள் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நாங்கள் திரும்ப எடுத்து பேசிடுவோம். நீங்கள் எப்பப்போ கால் பண்ணோம்னா, காலையில் 10:30 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 7 மணிக்குள்ளே கால் பண்ணலாம். சார் அந்த நம்பரில் கூப்பிடுங்க. நாங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், அதாவது கூகுள் பே நம்பர், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தரோம். கூப்பிடுங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ்னாலும் நீங்கள் ஃபோனில் கூப்பிட்டு கேளுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக திருப்தியாக நாங்கள் செய்வோம். நீங்கள் நம்பி வாங்கலாம். ஏன்னா எங்கள் கடை 53 வருஷமாக இருக்குது. சப்போஸ் எங்களுக்கு நாங்கள் கொரியரில் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் அமௌண்ட் சப்போஸ் வேணால் கூட நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுவோம். நீங்கள் அதனால் அந்த அமௌண்ட் கட்டுறதை பயப்படவே தேவையில்லை. எதாக இருந்தாலும் இமீடியட்டாக நாங்கள் அனுப்பிடுவோம். அன்றைக்கே அனுப்பிச்சிடுவோம். சார் நம்ம கடை சேலத்தில் இருக்கனால இது சேலத்தில் மட்டும் அப்படின்னு டெலிவரி நினைக்க வேண்டாம். தமிழ்நாடு ஃபுல்லுமே அனுப்புவோம். ஏன் அதர் ஸ்டேட்டும் அனுப்பிட்டு இருக்கோம். இப்போ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தான். இதே அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்போம். மற்றபடி சர்வீஸ் 1 இயர் வாரண்டி எல்லாமே நீங்கள் நம்பகமாக வாங்கிக்கலாம். இது ஆனால் இந்த பொருள் வந்து சார் அருமையான பொருள், நல்ல பொருள். ஒவ்வொரு வீட்லேயும் அவசியம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்ல பொருள். நன்றி, வணக்கம்.